ஒரு டெலிகேஷஸான ஒரு ஃபிஷ் ஃப்ரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபிஷ் எடுத்துக்கணும். ஃபிஷ் எடுத்து அதுக்கு நான் கொஞ்சம் நல்லா மேக்னேட் பண்ணுற மாதிரி பீசஸ் கட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா மஞ்சத்தூள், லெமன் போட்டு நல்லா புழிஞ்சு எடுத்துக்கணும். பிகாஸ் அந்த ஸ்மெல் போகிறதுக்காக நம்ம மஞ்சத்தூள், லெமன் போட்டு மிக்ஸ் பண்ணி வைக்கிறோம். அதுக்கப்புறமா ஒரு பவுலில் மல்லிப்பொடி, அப்புறமா மிளகா பொடி, மஞ்சப்பொடி, அப்புறமா கரம் மசாலா, அப்புறமா கொஞ்சமாக ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, உப்பு போட்டு நல்லா மேக்னேட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறமா குக்கும் வாட்டர்னு சொல்லிட்டு அந்த லயன் டேட்ஸ் எடுத்து வாட்டர் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறமா அதை எடுத்து அந்த மீன் மேலே அந்த மசாலா போட்டு தடவி விடணும். அந்த தடவி விட்ட மசாலா வந்துட்டு மீனுக்குள்ளே முக்கி எடுக்கிற மாதிரி ஃபுல்லாக மேக்னேட் பண்ணிக்கிற அந்த மீன் பீஸ் கட் பண்ணியிருக்கிறது உள்ள போடணும். அதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் ரவா போட்டுக்கணும். ரவா கொஞ்சமாக ரைஸ் மாவு போட்டுக்கணும். அதுக்கப்புறமா மல்லித்தூள், அதுக்கப்புறமா காரப்பொடி, அதுக்கப்புறமா கரம் மசாலா, அப்புறமா இதெல்லாம் போட்டு கொஞ்சமாக நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஃபில் பண்ணுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம அந்த மசாலா தடவி வச்சுக்கிற மீன் எடுத்து இந்த ரவாவில் முக்கி எடுத்துக்கணும். அந்த பக்கம் இந்த பக்கம் எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறமா எண்ணெயில் பேன் வச்சு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா மீன் எடுத்து அது உள்ளார விட்டு நல்லா இந்த பக்கம் ஒரு பெரட்டு, அந்த பக்கம் ஒரு பெரட்டாக நல்லா வேக வச்சுக்கணும். அதுக்கப்புறமா அதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக டெக்கரேஷனுக்காக மல்லித்தூள் போட்டு இந்த பக்கம் ஒரு லெமன் பீஸ் வச்சு ஆனியன் வச்சு அதை அப்படியே எடுத்து சாப்பிட்டா சும்மா டேஸ்டியாக இருக்கும்.